டிசியோட புது சூப்பர் கேர்ள் படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிடுச்சு. படம் எப்படி இருக்கு? ஒரு நிமிஷத்துல ஷார்ட்டா பார்க்கலாம் வாங்க. ஜேம்ஸ் கன் யூனிவர்ஸ்ல இருந்து வந்திருக்க இந்த படம் வழக்கமான சூப்பர் ஹீரோ படமே கிடையாது. இது ஒரு டார்க் அண்ட் கிரிட்டியான ஸ்பேஸ் ரிவெஞ்ச் ஸ்டோரி. சூப்பர்மேன் மாதிரி நல்ல பொண்ணா இல்லாம ஃபுல்லா குடிச்சிட்டு வாழ்க்கைய வெறுத்து சுத்துற ஒரு ரக்கடான கேரக்டர்ல மில்லி ஆல்காக் வேற லெவல்ல நடிச்சிருக்காங்க. படத்தோட மிகப்பெரிய ஹைலைட் நம்ம ஜேசன் மோமோவா தான். மொரட்டுத்தனமான லோபோ கேரக்டர்ல மனுஷன் சும்மா ஸ்கிரீன்ல வெறித்தனம் பண்ணிருக்காரு. இவருக்காகவே படத்தை கண்டிப்பா பார்க்கலாம். மைனஸ்னு பார்த்தா படத்துல இமோஷன் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் கிளைமேக்ஸ் ரொம்ப நீளம். கமர்ஷியல் படமா இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான ஆக்ஷன் மூவி பார்க்கணும்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். மை ரேட்டிங் இஸ் 6.5. நீங்க படத்தை பார்த்துட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே மறக்காம நம்ம பேரலாக்ஸ் சினிமாஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.